நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கணித குறியீடுகளின் இடமாற்று முறை அப்படின்ற சிலபஸை தான் இங்கே பார்க்க போகிறோம். ரைட். ஸோ அப்போ வாங்க, ரொம்ப ஈஸியாக இந்த கணக்கை நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன சொல்லிக்கலாம் அப்படின்னா, இந்த கணக்கை படிக்கிறதுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்க போகிறோம். போடோமாஸ் அப்படின்னு நம்ம போடுவோம் ஓகேங்களா. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் ஓகேங்களா. போடோமாஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பீனா ப்ராக்கெட் ஓகேங்களா, ஓ அப்படின்னா ஆஃப் ஓகேவா, டினா டிவிஷன் வகுத்தல், எம் அப்படின்னா மல்டிபிகேஷன், ஏனா என்னது அடிஷன், எஸ்னா சப்ட்ராக்ஷன். ஸோ அப்போ இந்த ஆர்டர் வைஸில் தான் நம்ம என்ன பண்ணணும், இந்த கணக்கை போடணும். இந்த ப்ராக்கெட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு எத்தனை ஓப்பன் ப்ராக்கெட்டு, அடுத்தது இல்லை க்ளோஸ்டரு, அடுத்து பார்த்திங்கன்னா க்ளோஸ்டு. ஸோ அப்போ இந்த அடிப்படையில் தான் இந்த ப்ராக்கெட்டில் நம்ம செய்ய போகிறோம் புரியுங்களா. ரைட். அதுக்கு முன்னாடி இல்லை வெர்ஜன் வி இல்லை மேலே பார் கோடு வரும். ஸோ இது வந்துச்சுன்னா இதுதான் ஃபஸ்ட்டு செய்யணும். ரெண்டாவது ப்ராக்கெட், மூணாவது ஆஃப். ஆஃப்னா ஒன்றும் இல்லை ஓகேங்களா, நம்ம பின்னாடி பார்ப்போம். ஆஃப் அப்படின்னா பெருக்கல் தான் சொல்லுவோம். இந்த இடத்துல ஆஃப்னு சொல்லியிருக்காங்க. இந்த அடுத்தது டினா டிவிஷனு ஓகேங்களா, எம்முனா மல்டிபிகேஷனு, ஏனா ஓகேங்களா அடிஷனு, எஸ்னா சப்ட்ராக்ஷன். ஸோ அப்போ இதில் தமிழில் இதை எப்படி ஞாபகம் வச்சிங்க அப்படின்னா, நல்லா ஞாபகம் வச்சிங்க, அந்த ஓகேங்களா அந்த வள்ளலின் ஓகேங்களா அந்த வள்ளலின் பெயர் ஓகேங்களா பெயர் கூட கர்ணன் ஓகேங்களா. ரைட். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இருக்கிறதுல ஆனா அடைப்பு, ஆனால் என்னது அடைப்பு. ரெண்டாவது என்ன செய்யணும், வானா ஓகே வள்ளலுடைய ஃபஸ்ட்டு எழுத்து வானா வகுத்தல், பெயர் ஓகேங்களா பெருக்கல், என்னது பெருக்கல், கூனா என்ன அர்த்தம் கூட்டல், கானா கழித்தல் புரியுங்களா. ஸோ இப்போ இந்த பேஸில் வச்சு தான் இந்த கணக்கை நம்ம போகணும். ஸோ அப்போ நல்லா நான் வச்சுங்க, போடோமாஸ் ரூல் வந்துச்சுனாவே ஓகேங்களா, போடோமாஸ் ரூல் வந்துச்சுனாவே ஓகேங்களா தமிழில் இருக்கக்கூடிய ஞாபகம் வச்சுங்க, அந்த வள்ளலின் பெயர் கூட கர்ணன் தான் ஓகேங்களா. ரைட். ஸோ அப்போ வாங்க, ஸோ அப்போ மேலே உள்ள கணக்கை நம்ம ஈஸியாக போடுவோம். இப்போ வாங்க கேள்வியை படிச்சிருவோம். என்ன சொல்லிங்க அப்படின்னா, இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏ என்பது ஓகேவா பெருக்கலையும், பி என்பது கூட்டலையும், சி என்பது வகுத்தலையும், டி என்பது கழித்தலையும் குறிக்கும் எனில் இல்லை. அப்போ ஏன்னா நாம் வச்சுக்கிங்க பெருக்கல் வச்சுக்கிங்க, பி அப்படின்னா என்னது ப்ளஸ்ஸு, சி அப்படின்னா என்ன அர்த்தம்னா வகுத்தல் இல்லைங்களா, டி அப்படின்னா கழித்தல், டினா என்னது கழித்தல். ரைட். அப்படின்னா இதுக்கு என்ன, இதோட மதிப்பு என்னன்னு கேட்குறேன் ஓகேவா. 20A இல்லை, இதோட மதிப்பு என்ன கேட்குறேன் 20A, அடுத்து என்னது 4B இல்லை, அடுத்தது 4C, 2D, 3 புரியல. ரைட். அவ்வளோதான். ஸோ இப்போ 20 இல்லை, ஏன்னா என்ன சொல்லிங்க பெருக்கலா, ஸோ இதுக்கு நேராக பெருக்கல் இல்லை. அடுத்து என்ன பண்ணும் 4 ஓகேங்களா, பீனா என்ன சொல்லியிருக்கான் கூட்ட சொல்லியிருக்கான், ஸோ இப்போ கூட்டல் இல்லை. அடுத்தது 4, சீனா என்ன போட சொல்லியிருக்கான், சீனா வகுத்தல் சொல்லியிருக்கான், ஸோ வகுத்தல் அந்த நம்பர் எழுதிக்கணும் 2, டீனா என்னது கழித்தல், பக்கத்தில் உள்ளது 3. ஸோ அப்போ அவ்வளோதான். ஸோ கணக்கு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், ஈஸியாக போட போகிறோம். இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம் ஓகேங்களா, போடோமாஸ் ரூல் சொல்லியிருக்கோமா. ரைட். போடோமாஸ்னு என்னது ப்ராக்கெட் இல்லை ஆஃப் டிவிஷன் மல்டிபிகேஷன் அடிஷன். அதாவது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ப்ராக்கெட்டு, அடுத்தீங்களா அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃப் இங்கே வராது ஓகேங்களா. அடுத்து என்னது டிவிஷனு, அடுத்தது மல்டிபிகேஷனு, அடுத்தது அடிஷனு, அடுத்து தான் சப்ட்ராக்ஷன். ஸோ அப்போ இதில் எங்கும் அடைப்பு இல்லை ஓகேங்களா. ரைட். அடுத்து என்ன பண்ணோம் வகுத்தல். ரைட். வகுத்தல் எங்கே இருக்குது அப்படின்னா இங்கே இருக்குது ஓகேங்களா. ரைட். ஸோ அப்போ 4 2ஆல் வகுத்தோம் அப்படின்னா என்னது நமக்கு என்ன கிடைக்கும் 2 ஓகேங்களா. ரைட். என்னது 2. ஸோ அப்போ வகுத்தல் முடிச்சா அடுத்தது பெருக்கல். ஸோ பெருக்கல் எங்கே இருக்குது, இங்கே தான் இருக்குது ஓகே. ஸோ இப்போ 2 பெருக்க சொல்லியிருக்காங்க. ஸோ பெருக்கணும் அப்படின்னா அளவு 20, 4 பெருக்கணும் அளவு 80 இல்லை. ரைட். இங்கே நடுவில் இருக்கக்கூடிய ப்ளஸ் அப்படியே போடுறோம் இல்லை. இதோட வேல்யூ 2 கண்டுபிடிச்சோம், -3 புரியுங்களா. ரைட். ஸோ பெருக்க முடிச்சா அடுத்தது கூட்டல். ஸோ அப்போ 80 2 கூட்டின அளவு 82 -3. ஸோ நமக்கான ஆன்சர் எவ்வளவு 79. நமக்கு ஆன்சர் எவ்வளவு 79. அவ்வளோதான் புரியுங்களா. ஸோ இப்போ ரொம்ப ஈஸியாக நம்மளால் என்ன பண்ண முடியும், இந்த கணக்கை போட முடியும் புரியுங்களா. ரைட். வாங்க அடுத்து